யூட்டர்ன் பண்ணிட்டு போனோமா? சுத்தமாக அலோடு இல்லையா? மாலிக்கும் போக முடியாது, ஒரு ரோடும் போக முடியாதுண்ணா. மெயின் ரோட்டோட நிலைமை மேலேருந்து சரிஞ்சு வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வண்டியை கிளப்பிக்கிட்டு எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாருக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா எப்போவுமே பிளான் பண்ணுற ட்ரிப்பு விளங்காதுன்னு அன்பிளான்டாக கிளம்பிட்டோம். பயங்கரமாக மழை பெஞ்சிக்கிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நாங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து அந்த ஃபாரஸ்ட் வழியாக தான் நாங்கள் மூணாருக்கு போகிறோம். அதனால் பயங்கர அட்வென்ச்சரஸாக இருக்கும். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க. அதனால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா திடீர்னு அந்த காட்டில் வர மிருகங்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடுமலைப்பேட்டையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தாண்டி வந்தோம்னா ஃபாரஸ்ட்டோட ஸ்டார்டிங் ஏரியா வந்துடுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வண்டி டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி போடுறாங்க. கேட்டை திறந்து விட்றாங்க. நம்ம கிளம்பிடலாம். கொஞ்சம் தூரத்துலேயே மறுபடியும் இன்னொரு செக் போஸ்ட் ரைட் சைடில் வருது. அந்த செக் போஸ்ட்லேயும் நம்ம வெஹிக்கிள் என்ட்ரி எல்லாத்தையும் போட்டு அப்படியே கிளம்பணும். அப்படின்னா பார்த்திங்கன்னா நம்ம எல்லையே கிடந்தாச்சு. கேரளாவோட ஃபஸ்ட்டு செக் போஸ்ட் வந்துருச்சு. இந்த கேரளா செக் போஸ்ட்டில் பயங்கரமாக வெஹிக்கிள் செக் பண்ணுறாங்க. நம்ம பேக்கெல்லாம் ஓப்பன் பண்ண சொல்லி வண்டியில் இருக்கிற எல்லா ஜிப்பு, டேஷ்போர்டு எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் நம்மளை விடுறாங்க. அவங்க ஓப்பன் பண்ணி பார்க்குறத நம்மளை வீடியோ கூட எடுக்க விடல. பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. என்ட்ரி எல்லாமே போட்டுட்டு இங்கே எந்த காசுமே வசூல் பண்ணல. அப்படியே மூவ் பண்ணால் சடனாக மறுபடியும் இன்னொரு செக் போஸ்ட் வந்துச்சு. அந்த செக் போஸ்ட்லேயும் மறுபடியும் என்ட்ரி போட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஒரு 2:30 மணிக்கு மறையூரை ரீச் பண்ணிட்டோம். மறையூரில் தான் நின்றுட்டு இருக்கோம். பயங்கரமான மழை, வந்த பாதை சரியான காடு, கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல, மழை பெஞ்சிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா யானை வந்து நிற்கிது, முள்ளம்பன்றி ஓடுது, முயல் வருது. செம்ம அட்வென்ச்சராக இருந்துச்சு. ஆனால் என்ன, கொஞ்சம் பகலில் வந்திருந்தா கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு ஃபீல் பண்ணோம். மறையூரில் இருந்து வண்டி எடுக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் மூணார் வந்து சேர்றதுக்கு மணி ஒரு 4:30 மணி ஆயிடுச்சு. கோயம்புத்தூரில் கிளம்பையில் மணி பார்த்திங்கன்னா ஒரு 11:30 மணிக்கு கிளம்பணும். ரூமில் போய் தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் பார்க்கலாம். பாய். பயங்கரமான மழை பெய்யறனால எங்கெல்லாம் போக முடியும்னு தெரியல. போக முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா போட்டாங்க பிளானு. மூணாறு வந்து இறங்குனதுலேருந்து பொழுன்னு ஊற்றிக்கிட்டே இருக்கு. வரா மாதிரியா? நிறுத்துறானே, என்னாச்சு? அது பஸ் நம்மள இல்லை சார். அங்கே ரோடு க்ளோஸ், அங்கே பின்னாடி இங்கே அங்கே போகக்கூடாது, திரும்பி போங்க. இப்போ யூட்டர்ன் பண்ணிட்டு போனோமா? சுத்தமாக அலோடு இல்லையா? என்னாச்சு? ரோடு மண் இருக்கு. சரிங்க சார். மணி வந்து 1 மணி ஆகிப்போச்சு. நாங்களும் எல்லா ஏரியாவும் கேட்டால் எல்லா பக்கமும் ரோடு பிளாக்ல இருக்குது. இங்கே பார்த்தாலும் மழை ஊற்றிக்கிட்டே இருக்குது. அதுவும் இல்லாமல் முக்கியமாக இங்கே பார்க்க வேண்டிய இடம் எல்லாமே லேண்ட்ஸ்லைட் ஆனதுனால மூடிட்டாங்களாம், அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால் இங்கிட்டு ஒரு பக்கம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க, நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ லேக் வியூ எல்லாமே இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
நினச்சி கூட பார்க்கல. பயங்கரமாக இருக்குது, வாய்ப்பே இல்லை. நீங்கள் இப்போ பார்த்தது வந்து மூணாரில் இருக்கிற ஆட்டுக்காட் வாட்டர் ஃபால்ஸு. இந்த வாட்டர் ஃபால்ஸில் ஜென்ரலாக இவ்வளோ தண்ணிலாம் போகாதாம்மா. இந்த வருஷம் மழை ஜாஸ்தியாக இருக்கிறனால இவ்வளோ தண்ணி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற டயத்துலலாம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குங்கிறத நான் லெஃப்ட் சைடில் போடுறேன் பார்த்துங்க. இதோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஒரு லெஃப்ட் ஒன்று எடுக்கணும், ஷார்ட் லெஃப்ட் ஒன்று எடுக்கணும். அது நிறைய பேருக்கு தெரியல, நாங்களே ரொம்ப ரவுண்ட் அடிச்சுட்டு தான் திருப்பி உள்ளே வந்தோம். இதோட லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிக்கோங்க. என்னடான்னு பார்த்தா மேக்கோஃபா சாக்லேட் ஃபேக்ட்ரின்னு போட்டுருந்துச்சு. உள்ளே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே பார்த்தா அந்த சாக்லேட் மேட் பண்ணுறது எல்லாமே வெளியிலே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க சூப்பராக. அப்புறம் அவங்ககிட்ட இருக்கிற சாக்லேட்டோட ரேட்ஸ் எல்லாமே அந்தந்த சாக்லேட் மேலே விதவிதமாக ஏகப்பட்ட சாக்லேட்ஸ் இருந்துச்சு. நம்ம அதில் ஒரு சாக்லேட்டை வாங்கி தீனியை போட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. போக முடியாதுண்ணா, இப்படிதான் போகணும். வயசமாலிக்கும் போக முடியாது, ஒரு ரோடும் போக முடியாது. இங்கே முன்னாடியே கேப் ரோட்லேயே ஆயிடுச்சு. நல்லா வயசமாலிக்கு கீழே போயிட்டு நீங்கள் போகலாமா இருந்துச்சு, போக முடியாது. என்னதான் போர்டு வச்சு மறைச்சிருந்தாலும் போக முடியாதுன்னு அவங்க சொன்னாலும் அதை போய் பார்த்துட்டு தான் வருவோமே. அது லேண்ட்ஸ்லைடாக இருக்கிறது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல, நேரில் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தோம். முதல்ல மூணாறு பிளான் பண்ணி வந்து இங்கே எதுக்குமே அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. மழை பெஞ்சு எல்லாம் ஸ்லைட் ஆகி போய் கிடக்கு. பாதி ரோடு பிளாக் ஆகி போச்சு. பொட்டானிக்கல் கார்டனில் அலோவ் பண்ணலை, ஃபால்ஸ் அலோவ் பண்ணல, வியூ பாயிண்ட் அலோவ் பண்ணல, எதுக்குமே அலோடு கிடையாது. டூரிஸ்ட்டு அலோடு கிடையாது. நீங்கள் எப்போ உள்ளே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாருங்கள் மெயின் ரோட்டோட நிலமையும் மேலேருந்து சரிஞ்சு ரோடை சுத்தமாக பிளாக் பண்ணிருச்சு. இது வந்து சென்னை மதுரை போகிறதுக்கான மெயின் ரோடு. இது மெயின் ரோடே பிளாக்கு. நம்ம இப்போ போகணுன்னா நம்ம அந்த கோயம்புத்தூர் வழியாக வந்த வழியை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். சுத்தமாக பிளாக்கு. ஊர் தான் ஒழுங்காக சுற்றலை, சரி ஒரு நல்ல டீயாவது குடிக்கலாம் அப்படின்னு போய் நிப்பாட்டின இடம் தான் சாய் பிரேக். அதோட ரைட் சைடில் பார்த்தா கண்ணன் தேவன் ஹில் பிளான்டேஷன் கம்பெனி ப்ரைவேட் லிமிடெட்னு போட்டுருந்துச்சு. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு பார்த்தா அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, கண்ணன் தேவன் டீ புடி சிஎஸ்கே புடி புடி. உள்ளே போய் பார்த்தா விதவிதமான டீ, ஊருப்பட்ட டீ இருக்குது. எனக்கு சாதாரண ஒரு டீ கொடுப்பா தலையை வலிக்குதுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்லான்னு பார்த்தா சுகர் நீங்கள் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சுகரையும் அள்ளி போட்டு குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பாடு வாங்கிட்டு ரூமுக்கு போயாச்சு. போகிற வழியில் திங்கிறதுக்கு வாங்கினா முட்டை வாங்கி போட்டு வச்சுருக்க. அடிக்கிற குளிருக்கு ஒன்றும் பண்ண முடியலங்க, ரொம்ப கம்மியாக இருக்கே. The next day. ஆட்டுது. நேற்று சுற்றி பார்க்கலான்னு போனால் இருக்கிற கேட்ட பூரா சாத்தி வச்சுருக்காங்க, ரோட் க்ளோஸ். சரி இன்னைக்காவது எதையாவது பார்க்கலான்னு பார்த்தா ஒருத்தன் காய்ச்சல் வந்து படுத்து கிடக்க. ஆஸ்பத்திரிக்கு தான் போனோம் டூர் வந்து. ரூமை காலி பண்ணிவிட்டு மழை விட்டால் கொஞ்சம் இடங்களில் சுற்றி பார்த்துட்டு நைட்டு கோயம்புத்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷன் போனால் ரிசப்ஷனில் இருந்த அண்ணன் சொல்கிறாரு, உடுமலைப்பேட்டை ரூட்டில் நேற்று சின்னதாக ஒரு நிலச்சரிவு, காலையில் கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னார். கேட்கும்போது பக்குன்னு ஆயிடுச்சு. சரி இனிமேல் இங்கே இருக்க நான் கிளம்பிடுவோம், மழை வேற ஓவராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க.